ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்னைக்கு ஒரு தரமான சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஸோ 2025 ரீவைண்ட் வீடியோவில் நம்ம லைஃப் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா போயிருந்துச்சுன்னு சொன்னோம். 10 நாள் தான் ஆகுது, கரெக்டாக 11 நாள் நினைக்கிறேன். ஸோ என்ன ஆச்சுன்னு பாருங்க. ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக போயிடுச்சு. ஏன்னா கீழே போட்டேன். ஸோ இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி வாங்கியிருக்கும், நல்லாவே தெரியும். டிமார்ட் போகலான்னு சொல்லி வண்டியில் போயிட்டுருந்தேன். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நான் போட்டிருக்கிற ஷார்ட்ஸு. இந்த ஷார்ட்ஸ்னால நான் கிட்டத்தட்ட ஒரு 40,000க்கு மேலே லாஸ் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட் டைம் இல்லை, ஒரு 4-5 டைம் விழுந்திருக்கு இதே மாதிரி வண்டியிலிருந்து. அண்டு எல்லா டைமும் கேஸ் போட்டிருந்துருந்தேன். பட் இந்த டைம் கொஞ்சம் கரெக்டாக லேண்ட் ஆனதுனால இந்த கார்னர் பொழந்துருச்சு. அண்டு எடுத்து பார்த்தேன். யூஸ்வலாக நான் இதுக்கு முன்னாடி கீழே விழுந்தப்பெல்லாம் என்ன ஆயிருக்குமோன்னு ஒரு பதட்டத்தோடு எடுப்பேன். பட் ஒன்றும் ஆயிருக்காது. இந்த டைம் நான் ஒன்றும் ஆயிருக்காதுன்னு சொல்லி ரிலாக்ஸாக போய் எடுத்து பார்த்தா ஷாக்கு. மேலே இங்கே உடஞ்சிருந்தது. சரி, கார்னரில் தான் உடஞ்சிருக்கு, ஒன்றும் ஆயிருக்காதுன்னு நினச்சேன். அப்புறமா ஸ்க்ரீன் ஆன் பண்ணேன், பிளிங்க் ஆகிட்டே இருந்துச்சு. சரி வேலைக்காகன்னு சொல்லி அப்படியே திரும்பி வந்துட்டேன். இது எனக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் இன்சிடெண்ட் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு 2018 அந்த டைமில் இதே மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு போனேன். ஒரு 4,000 வச்சுருந்தேன். 2,000 ருபீஸ் நோட்டெலாம் அப்போ தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 18 or 20 அந்த டைமில், எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. வந்த புதுசில் ஒரு 4,000 அது மாதிரி பாக்கெட்டில் இருந்துச்சு. 2,000 எங்கே போச்சுன்னே தெரில. ஒரு வாரம் 10 நாள் அதே தாட்டாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் ஓகே, நார்மல் ஆகிட்டேன். அண்டு ஆஃப்டர் தட் 2023 or 4 அந்த டைமில் ஒரு டைம் பஸ்ஸில் நைட் ட்ராவல் பண்ணும்பொழுது ஒரு ரெட்மி நோட் 9 ப்ரோ மேக்ஸ் வச்சுருந்தேன். ஸோ அதுவும் இதே மாதிரி தான். பஸ்லேருந்து எந்திரிக்கும் போது லைக் சைடில் ஸ்லிப் ஆகிருச்சு. நான் கண்டுக்காமல் போயிட்டேன். அண்ட் அகெயின் அந்த ஃபோன்லேயும் நான் சிம் போடல, ட்ராக்கே பண்ண முடியாது. ஸோ அண்டு நான் வெளியே வேறு வேலையாக போக வேண்டியதாக இருந்தனால சரி நான் அப்படியே விட்டுட்டேன். அந்த ஃபோன் ஆல்மோஸ்ட் 22 அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணது, அந்த ஃபோனும் போயிடுச்சு. அண்ட் அதுவும் ஒரு வாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அப்புறமா சரியாயிருச்சு. தென் அகெயின் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, வெளியே போயிருந்த ஆட்டோவில் கீயை மிஸ் பண்ணிட்டேன். சரி இனிமேலாவது ஒழுங்காக இருக்கலான்னு நினச்சேன். கொஞ்ச நாள் தான், ஒரு 1 month 2 month தான் ஆகுது. அதுக்குள்ளே ஃபோனு போயிடுச்சு. அண்ட் ஃபோன் போனதும் டு பி ஹானஸ்ட் எனக்கு ஐயோ அப்படின்னு தோணல. ஏன்னா இது நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அண்டு இன்னொரு விஷயம், லைக் காசு கொடுக்குற ஒரு கான்ஃபிடென்ஸை யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் 17 ப்ரோ எடுக்கலான்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ அந்த காசை கொஞ்சம் போட்டு தான் ஏதாவது ரெடி பண்ணணும். நான் இன்றைக்கே ரெடி பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி சண்டேங்கிறனால எதுவும் அவைலபிளில் பெருசாக இல்லை. அண்டு ஒரு சிலர் வர்றேன்னாங்க. பட் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபோன் கீழே விழுந்ததும் சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கடைக்கு போகல, திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் இசிம் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ சிம்மையும் என்னால் எடுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இசிம் ஒரு நெகட்டிவ்னு தான் சொல்லணும். நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, கைண்ட் ஆஃப் நெகட்டிவ் தான். உடனே சிம்மை மாற்ற முடியல. ஸோ கான்டாக்ட்ஸ் எதுவும் மாற்ற முடியல. அண்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இதில் மட்டும்தான் லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அதுவும் ஒரு நெகட்டிவாக ஃபீல் ஆகுது. அண்டு ஃபேஸ்புக் யூடியூப் மட்டும் லேப்பில் லாகின் பண்ணியிருக்கனால, ஸோ அதில் லாகின் பண்ணி சும்மா ஒரு போஸ்ட் மட்டும் போட்டேன், இது மாதிரி உடஞ்சிருச்சுன்னு சொல்லி. மற்றபடி யூடியூப் அந்த ஃபேஸை வச்சு ஃபேஸ் செல்ஃபி வச்சு வெரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அதை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு ஃபேஸ் செல்ஃபி அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆப்ஷன் எனக்கு வரல, உங்களுக்கு வந்திருந்தால் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இதை ஃபேஸை செல்ஃபி அப்லோட் பண்ணுங்கள், ரெக்கவர் பண்ணுறேன்னு சொல்கிறானுங்க. என்கிட்ட தான் செல்ஃபியை நான் அப்லோட் பண்ணலையே, அதுக்கப்புறம் எப்படி ரெக்கவர் பண்ணுறேன்னு சொல்லி நான் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மெயிலை வச்சு லாகின் பண்ணலான்னு பார்த்தேன். அத்தன்டிகேட்டர் ஆப் ஓப்பன் பண்ண சொல்லுது. அத்தன்டிகேட்டர் நான் அதில் மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். ஓடிபி அனுப்புகிறேன்னு சொல்லுது. பட் ஓடிபி போடணுன்னா இசிம் அதில் டிஸ்பிளே ஃபுல்லாக பிளாங்க்கு, அதுவும் போயிடுச்சு.
சரி ஃபிசிக்கல் சிம்மா இருந்தா கூட மாத்தி போட்டு Instagram எடுத்து யூஸ் பண்ணலாம். லைக் அப்டேட் பண்ணலாம். பட் அதுவும் இல்ல. நம்மளோட அப்டேட்டுக்காக பெருசா யாரும் வெயிட் பண்ண போறதில்ல. ஜஸ்ட் இது மாரி அட்லீஸ்ட் நான் ஒரு சில பேஜஸ் ஃபாலோ பண்றேன். அவங்க கிட்ட ரீச் அவுட் பண்ணி சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு விஷயத்துக்காக பார்த்தேன். பட் அதுவும் முடியல. ஸோ பெங்களூர்ல டோர் ஸ்டெப் சர்வீஸ் யாரு பண்றாங்கன்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். ஒரு 10 பேர் அது மாரி கான்டாக்ட் அப்ராக்ஸிமேட்டா பேசினேன். எல்லாரும் சொன்ன பிரைசிங் என்னன்னா, 21,000லேருந்து ரூ. 27,000 வரைக்கும் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ ரூ. 27,000 இன்னைக்கே வந்து பண்ணி குடுத்தா அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அதுவும் OEM அதாவது iPhone ஆ ஒரிஜினல் டிஸ்ப்ளே மேனுஃபேக்சரர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்த வர டிஸ்ப்ளே. பட் எனக்கு எக்ஸாக்ட்டா ஆப்பிளோட டிஸ்ப்ளேவான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியல. மதுரைக்கு கால் பண்ணி கேட்டேன். அங்க வந்து 23,000 சொன்னாங்க. பட் அது பண்ணலாம் தான். ஆனா இங்கேருந்து நான் மதுரை போக இன்னும் 1 வீக் ஆகும். அது வரைக்கும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேஷிஃபைல தான் போட்டேன். ஸோ கேஷிஃபைல நெறையா பாசிட்டிவ் ஃபீட்பேக்கும் இருக்கு, நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் இருக்கு. சரி ட்ரை அவுட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ரீச் அவுட் பண்ணேன். ஸோ அவங்ககிட்ட பேசினேன். 21,000 500 22,000 அந்த மாரி போட்டிருந்தாங்க. ஏதோ ஒரு கூப்பன் போட்டா 20,800 பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சரி அதுவும் டோர் ஸ்டெப்லேயே வந்து பண்ணி தரோன்னாங்க. ஸோ டோர் ஸ்டெப்பில் ஏன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நெறைய பேர் இந்த காம்போனன்ட்ஸ் அந்த மாரி இஷ்யூஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அண்ட் அது இல்லாம நான் லைவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறனால ஸோ டோர் ஸ்டெப்ல இங்க வந்து பண்ணாங்கன்னா, நான் மேபி ஒரு வீடியோ கூட அத பத்தி போடலாம். ஸோ அதனாலயும் டோர் ஸ்டெப் ப்ரிஃபர் பண்றேன். சரி நான் கால் பண்ணி பேசினதும் அவங்க டோர் ஸ்டெப்லேயே அதே பிரைசிங் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. நாளைக்கு ஆக்சுவலா இன்னைக்கு ஷெட்யூல் நான் ஈவினிங் ஆயிடுச்சு. ஆக்சுவலா ஃபோன் உடைஞ்சது வந்து அரௌண்ட் 1 ஆர் 2 o'clock அது மாரி ஆச்சு. நான் வந்து 3:30, 4 அந்த மாரி ஆயிடுச்சு நான் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு. ஏன்னா இந்த ஃபோன்ல ஒரு ஃபிசிக்கல் சிம் இருக்கு. பட் அத அதர் இப்போ தான் ஒரு ரீசென்ட்டா ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒண்ணு ட்ரை பண்ணிட்டுருக்கேன். ஸோ எந்த ஃபோனுக்கு மாத்தலான்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட சிம் எஜெக்டர் இல்ல, ஒரு பின் இல்ல. ஸோ அதுவே ரொம்ப நேரம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் அவங்க வீட்ல போய் ஒரு பின் வாங்கிட்டு வந்து சிம்ம மாத்தி போட்டு கால் பண்ணி பேசி, அது பண்றதுக்குள்ள ஆல்மோஸ்ட் ஒரு 4 o'clock அது மாரி ஆயிருச்சு. கொஞ்சம் ஏர்லியரா பண்ணியிருந்தா இன்னைக்கே சர்வீஸ் பண்ணி குடுத்துருப்பேன்னு சொன்னாங்க. பட் பரவால்ல, ஒண்ணும் ஃபோன் ஒரு நாள் இல்லன்னா ஒண்ணும் ஆகப்போறதில்ல அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால நாளைக்கு அவங்க வந்து வீட்லயே சர்வீஸ் பண்ணி தரதா சொன்னாங்க. ஸோ ஐஃபிக்ஸ் அவங்க தான் 29,000 ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டா, 29 சொல்லி அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் கேட்டதுக்கப்புறம் 27 சொன்னாங்க. அண்டு ஆப்பிளோட ஒரிஜினல் வெப்சைட்ல அந்த இது பார்த்தோம்னா 33,000 30,000 அந்த ரேஞ்சில சொல்றாங்க. ஸோ 30,000னா கூட பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான். பட் அங்க போனா என்ன பிரச்சனைனா, டேட்டாவ ஃபுல்லா அழிச்சு விட்டுருக்காங்க. என்ட்ட ஜிபி கணக்குல ஃபோட்டோஸ் இருக்கு. அண்டு நெறையா இந்த அத்தென்டிகேட்டர் ஆப்பெல்லாம் அதில தான் போட்டு வச்சிருக்கேன். ஸோ மெயில் லாகின் பண்ணோன்னா அது வேணும். ஸோ அந்த மாரி பிரச்சனையினால சரி ஆ கொஞ்சம் குவாலிட்டி கம்மியா இருக்கா? இல்ல எனக்கு எக்ஸாக்ட்டா என்ன கேட்டதுக்கு OEM குவாலிட்டி தான் சொன்னானுங்க இவனுங்க. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நாளைக்கு பார்த்துட்டு தான் இன்ஸ்டால் பண்ண ரீப்ளேஸ் பண்ண சொல்ல போறேன். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா OEM தான் சொல்றானுங்க. நெறைய பேருக்கு கேஷிஃபை பத்தி கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. நெறைய பேரு ஓகே நல்லா பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த இந்த பிரைஸிங்க்கு அவங்க 6 மந்த்ஸ் வாரண்டி தராங்க டிஸ்ப்ளேக்கு. அண்ட் அகைன் 1 மந்த்துக்குள்ள உடைஞ்சு போச்சுன்னா, ஆ ஒரு டைம் ரீப்ளேஸ்மென்ட் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஸோ இதுக்குன்னே ஒரு டைம் உடைக்கலாம் போல அந்த மாரி இருந்துச்சு. ஸோ சரி ட்ரை அவுட் பண்ணி பார்க்கலாம். வேற ஆப்ஷன்ஸும் இல்ல. சிம் கார்டு மாத்தலாமான்னு கேட்டேன். லாஸ்ட் டைம் வந்து நான் சிம் இன்ஸ்டால் பண்ணி டெலீட் பண்ணிட்டேன் தெரியாம. ஏன்னா 2 சிம் காட்டுச்சுன்னு சொல்லி டெலீட் பண்ணிட்டேன். 2 ஆப்ஷன்ஸு டெலீட் பண்ணி இங்க போய் லோக்கல் ஸ்டோர்ல கேட்குறேன். தமிழ்நாடு சிம் இங்க மாத்த முடியாதுன்ட்டாங்க பெங்களூர்ல. அதுக்கப்புறம் சரி அதுக்கும் ஜியோல கஸ்டமர் கேர்ல கேட்டேன். போய் நீங்க இப்போ மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. ₹50 மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னாங்க. பட் அத மாத்துறதுக்கு ஸ்க்ரீனே மாத்திட்டா போதும். அதுக்கு சிம்முக்கான நீடே இருக்காதுன்னு சொல்லி நான் ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட்டே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு ஒரு அ அப்பாயின்ட்மென்ட் புக் பண்ணியிருக்கேன். நாளைக்கு 11-3க்குள்ள வருவாங்களாம். ஸோ அத பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன். இத்தனைக்கும் என்ட்ட ஆல்ரெடி ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் இருக்கு. ஸோ ரிங்கிங்கிற ஒரு பிராண்டோட கொலாபரேட் பண்ணியிருந்தோம் லாஸ்ட் 1 இயருக்கு முன்னாடி. அப்பவே அவங்க ஒரு ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் அனுப்பிச்சிருந்தானுங்க டெம்பர் கிளாஸு. ஸோ நான் இப்போ போடலாம், அப்போ போடலான்னு நெனச்சு அப்படியே
போடாமையே விட்டேன். பட் டுடே அது வந்து வேலையை காட்டிடுச்சு. பல இன்சிடென்ட்ஸ் மாதிரி எனக்கு பெருசாக ஃபீல் ஒன்றும் இல்லை. பட் உடஞ்சி போச்சு. ஒரு 20,000 வேஸ்ட்டாக போச்சு. பட் இதை வச்சு நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இது மாதிரி கண்டென்ட் பேசலாம் அப்படிங்கிற அந்த 20,000 1 ஆர் 2 மந்த்ஸில் திரும்ப எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால ஸோ ஒரு பெரிய இதுவாக தெரில. அண்டு iPhone 17 Pro ப்ராபபிலி நான் சொல்ல மாட்டேன், வந்துச்சுன்னா வீடியோ போடுறேன். உங்களுக்கு எதுவும் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆர் நீங்கள் வந்து இது மாதிரி ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது, உடஞ்சது, அந்த மாதிரி எதுவும் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கே சர்வீஸ் பண்ணீங்க, அவங்களோட சர்வீஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். தட்ஸ் இட் கைஸ். இது ஒரு சின்னதாக ஒரு ரேண்ட் வீடியோ தான். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு எக்ஸ்பென்சஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதை பற்றிய ஃபர்தர் அப்டேட்ஸ்லாம் அடுத்த வீடியோவில் போடுறேன். தேங்க்யூ ஸோ மச். பபாய்.